ரூ. 1500 ஒரு மாசம் முழுக்க இவங்க யோகா கிளாஸ் டயட்டோட சொல்லிக் குடுத்துட்டு இருக்காங்க. 4 வருஷமா ஆன்லைன்ல யோகா வந்து சொல்லிக் குடுத்துட்டு இருக்காங்க. கிளாஸ் அட்டெண்ட் பண்ண எல்லாத்துக்குமே நெறைய பிரச்சனைகள் சரியாயிருக்கு. மெயினா வெயிட் லாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, இது சூப்பரா ஹெல்ப்ஃபுல்லா இருக்குதுங்க. ரேட்டுமே ரொம்பவே ரீசனபிளா இருக்குதுங்க. தைராய்டு ப்ராப்ளம், ஹார்மோன் இன்பேலன்ஸ் ப்ராப்ளம், இர்ரெகுலர் பீரியட்ஸ் இது எல்லாமே யோகா பண்றதால சரியாகுது. சைனஸ், ஆஸ்துமா அது மாரியான பிரீத்திங் இஷ்யூஸ் ப்ராப்ளமும் சரியாகுது. இந்த 1 ஹவர் கிளாஸ்ல என்னென்ன கவர் பண்றாங்கன்னா, யோகா ஆசனா, யோகா முத்ரா, பிரீத்திங், மெடிடேஷன், ஃபேஸ் யோகா எல்லாமே வந்து கவர் பண்றாங்க. இது எல்லா ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்களும் பண்ணலாங்க. 1 to 1 செஷன் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்க அதே போல 1 to 1 செஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்க எந்த டைம் ஃப்ரீயா இருக்கீங்க, எந்த டைம் யோகா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த டைம்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஷெட்யூல் வந்து பண்ணிக்கலாம். வெயிட் லாஸ்க்கு வந்து இவங்களே டயட் பிளானும் போட்டு கொடுத்துட்றாங்க. வெயிட் லாஸும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. வீட்ல இருந்தபடியே ஒரு மாசத்துக்கு ரூ. 1500 யோகா பண்ணி உடம்புல இருக்கிற நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணணும்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு தேவையான கிளாஸ்